வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாட்டில் 5 இடங்களில் மருத்துவ முகாம் செயல்பட்டு வருகிறது. இதில் 10 ஆம்புலன்ஸ்கள், 50 மருத்துவர்கள், சிறப்பு இருதய சிகிச்சை நிபுணர்கள் உள்ளிட்டோர் மூலம் மாநாட்டில் பங்கேற்றுள்ளவர்களுக்கு இலவசமாக மருத்துவ பரிசோதனையும் நடத்தப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பழனி முத்துக்குமாரிடம் கேட்கலாம். பழனி முத்துக்குமார், வணக்கம். அங்கு எந்த அளவுக்கு அந்த மருத்துவ வசதிகளா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறாங்க? விவரங்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம் பாலாஜி. வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு மிகவும் எழுச்சிகரமாக, மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. காலையிலே பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் திருக்கரங்களால் கழக கொடியினை ஏற்றி வைத்து இந்த மாநாட்டினை துவக்கி வைத்தார்கள். மாநாடு துவக்கப்பட்ட நிமிடமிலிருந்து பொதுச் செயலாளருக்கு உற்சாகம் மிகுந்த வரவேற்பினை கழக தொண்டர்கள் அளித்து வந்தனர். அதே போல் மாநாட்டின் கண்காட்சி, அதாவது அரங்கிலே இருக்கக்கூடிய மாநாட்டு அரங்கிலே இருக்கக்கூடிய கண்காட்சியை பார்வையிட்டு தொண்டர்களுக்கு மிகுந்த உற்சாகம் மிகுந்த எழுச்சி மிகுந்த ஒரு வரவேற்பு வழங்கிய காட்சியினை பார்த்து வந்தோம். இந்த மாநாட்டிலே குறிப்பாக 5 இடங்களிலே இலவச மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வரக்கூடிய கழக தொண்டர்களுக்கு இந்த இலவச மருத்துவ முகாமானது பெரிதும் உதவிகரமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தொண்டர்கள் சிறு அதாவது பிரசவ செக் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், மற்ற பல்வேறு உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் தற்போது இலவசமாக உதவி மையத்தின் மூலமாக டாக்டர்கள் பரிசோதனை செய்து அதற்கு தகுந்தாற்போல் மருந்து மாத்திரைகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவ முகாமிற்கு அதாவது 10க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இந்த மருத்துவ முகாமில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் இருந்து 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தற்போது இந்த பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக இதய சிகிச்சை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதற்கு சிறப்பு மருத்துவர்களாக ஒரு 10 பேர் கொண்ட குழுக்கள் இந்த மருத்துவ குழுவிலே அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவியாளர்களாக, அதாவது நர்ஸ் என்று சொல்லக்கூடிய உதவியாளர்கள் மற்றும் உதவி மருத்துவர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் இதில் இது பண்ணியிருக்காங்க. அதாவது மதுரை வளையங்குளத்திலே நடைபெறக்கூடிய இந்த எழுச்சி மிகுந்த மாநாட்டில் இந்த மருத்துவ உதவி மையமானது வரக்கூடிய தொண்டர்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கு. அதிமுகவின் மருத்துவ குழு இதை முழுமையாக நிறைவுபட செய்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும் பாலாஜி. குறிப்பாக இந்த எழுச்சி மிகுந்த மாநாடு எப்படி கடந்த அதிமுக ஆட்சியின் போது புரட்சித் தலைவி அம்மாவிற்கு வெள்ளி விழா மாநாடு திருநெல்வேலியில எப்படி ஒரு எழுச்சியை கொடுத்ததோ, அதே போல் இந்த மதுரையிலே நடக்கக்கூடிய இந்த எழுச்சி மிகுந்த மாநாடானது மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவருக்கு மிகுந்த எழுச்சி மிகுந்த மாநாடாகவும், இந்த விடிய திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாநாடாகவும் இந்த மாநாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் இனி வரக்கூடிய எல்லா அரசியல் சூழ்நிலையிலும் வருங்கால முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் பொதுச் செயலாளர் என்பதை உணர்த்தும் வகையிலே இந்த மாநாடானது சிறப்பாக அமைந்திருக்கிறது. கழக தொண்டர்களும் உற்சாகத்துடன் இதில் கலந்து கொண்டு இனி வரக்கூடிய நேரங்களில் இன்று மாலை உரையாற்றக்கூடிய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளரின் உரையை கேட்பதற்காக மிகுந்த ஆவலுடனும் உற்சாகத்துடனும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாலாஜி. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பழனி முத்துக்குமார்.